வணக்கம். நம்ம இன்றைக்கி டீ கடைக்கு சேனலில் நிறையா சப்ஸ்கிரைபர்கள் கேட்டிருந்தாங்க. கத்திரிக்காய் கிரேவி எப்படி வைக்கிறது. இந்த கத்திரிக்காய் கிரேவியை பிரியாணி, நம்ம என்ன வகையான பிரியாணி போட்டாலும் அந்த பிரியாணியில் சாப்பிட்லாம். அது போக சுடு சாதத்துக்கு போட்டு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா கெட்டியாக இருக்கும். நல்லா போட்டு அப்படி பிசைஞ்சு சாப்பிடும்போது நல்லா அருமையாக சூப்பராக இருக்கும். இந்த கத்திரிக்காய்னா நிறைய பேர் கொஞ்சம் பயப்படுவாங்க. ஊரல் அந்த மாதிரியெல்லாம் பயப்பட வேண்டாம். பழைய உணவு முறைகளில் கத்திரிக்காய் முக்கியமான ஒன்று. இதுக்கு முன்னாடி கத்திரிக்காய் தான் அதிகமாக பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. நாட்டு கத்திரிக்காய் அந்த மாதிரி பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஊரல் மாதிரி இருக்குதுன்னா கொஞ்சம் முத்தல் கத்திரிக்காய் இல்லாமல் கொஞ்சம் பிஞ்சு கத்திரிக்காயை இலசா வாங்கி, நல்ல ஒரு பச்சை கத்திரிக்காய் வாங்கியிருக்கோம். நம்ம இன்றைக்கி நாட்டு கத்திரிக்காய் மீடியமாக ரொம்ப சிறுசாக இருக்கும். அதில் தான் நம்ம பண்ண போகிறோம். அது அருமையாக இருக்கும். அந்த மாதிரி இலசா வாங்கிக்கோங்க. இலசா வாங்கினீங்கன்னா அந்த ஊரில் அரிப்புதெல்லாம் வராது. நம்ம ஒன்று தான் சாப்பிட போகிறதில்ல. வாரத்தில் ஒரு நாள் இப்படி தான் சாப்பிட போகிறோம். அதனால் ஒன்றும் செய்யாது, பயப்படாமல் சாப்பிடுங்க. எதையுமே கத்திரிக்காயில் நிறையா வெரைட்டிஸ் பண்ணலாம். வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது கத்திரிக்காய் கிரேவி. இது எந்த அளவுக்கு பண்ணலாம், எப்படி பண்ணலாம் அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். அருமையாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா கெட்டியாக சாதத்தில் போட்டு நல்லா பெரட்டி அப்படியே உருண்டை பிடிச்சி சாப்பிட்டா அப்படியே சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஒரு இதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க இன்றைக்கி அதை எப்படி தயார் பண்ணலாம்னு பார்ப்போம். இன்றைக்கி இந்த கத்திரிக்காய் கிரேவி பண்ணுறதுக்காக சின்ன சைஸ் கத்திரிக்காயில் ஒரு 1/2 கிலோ வாங்கியிருக்கிறோம். இந்தளவுக்கு பிஞ்சாக இருந்தால் தான் கத்திரிக்காயோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வாங்கி வச்சுருக்கிற கத்திரிக்காய் எல்லாத்தையும் காம்பை மட்டும் இந்தளவுக்கு வெட்டி விட்டுருவோம். ஃபுல்லாக வெட்டிட வேண்டாம். வெட்டி விட்டுட்டு அந்த காயை 4 பார்ட்டாக வர்ற மாதிரி வெட்டணும். ஃபுல்லாக வெட்டி தனித்தனியாக எடுத்துடக்கூடாது. அந்த காம்போட செட்டாக இருக்கிற மாதிரி நம்ம பதிச்சு வெட்டி விட்டுக்கிறணும். சாதாரணமாக புளிக்குழம்பு வைக்கிறவங்க ஒரு சிலர் இந்த மாதிரி மூட்டு கத்திரிக்காய்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி செட்டாகவே வெட்டி அப்படியே உள்ளே போட்டு குழம்பு வைப்பாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மெத்தடில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காயை வெட்டணும். கத்திரிக்காயை இந்த மாதிரி சைஸாக வெட்டி அப்படியே தண்ணியில் போட்டுருவோம். இல்லை தண்ணியில் போடலை அப்படின்னா அது சீக்கிரமாகவே கருத்து போயிடும். இந்த மாதிரி வெட்டும்போது உள்ளே சூத்தை ஏதாவது பிடிச்சிருக்கான்னு பார்க்கணும். சூத்தை இருந்ததுன்னா அந்த காயை அப்படியே கழித்து தனியாக எடுத்து வச்சிடணும். இப்போ இதே மெத்தடில் இந்த எல்லா காயையும் நம்ம வெட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வானலியில் ஒரு 50 ml கடலெண்ணெய் ஊற்றிருக்கிறோம். கடலெண்ணெய் லேசாக சூடாகி வந்த உடனே ஒரு 200 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை உரித்து இதில் சேர்த்துக்குருவோம். இந்த கத்திரிக்காய் கிரேவிக்கு மேக்ஸிமம் சின்ன வெங்காயம் போட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் நம்ம இன்றைக்கி சின்ன வெங்காயத்தை போட்டிருக்கிறோம். இப்போ இந்த வெங்காயத்தை லேசாக அப்படியே வதக்கிக்கிட்டே இருப்போம். ஒரு கால்வாசி வதங்கி வந்தோடனே 1 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் மிளகு, இது எல்லாத்தையுமே நம்ம இதில் சேர்த்துக்குருவோம். இதை மட்டும் கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுட்டு அடுத்ததாக ஒரு 2 தக்காளியை பொடுசாக வெட்டி இதில் சேர்த்துக்குருவோம். இந்த தக்காளியும் வெங்காயமும் அதே எண்ணெயில் நல்லா வதங்கி வரட்டும். அடுத்ததாக இதில் சேர்க்குறதுக்காக நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வீட்டு மசால் பொடி, அதாவது குழம்பு மிளகாய் பொடி எடுத்து வச்சுருக்குறோம். மஞ்சள் பொடி 1/2 டீஸ்பூன், 1/2 டீஸ்பூன் வத்தல் பொடி, மல்லிப்பொடி 1 டீஸ்பூன், சீரகப்பொடி 1/2 டீஸ்பூன், 1/2 டீஸ்பூன் பெருங்காய பொடி, இது எல்லாத்தையுமே எடுத்து அப்படியே ஒன்றா இதில் சேர்த்துக்குருவோம். இப்போ நம்ம சேர்த்த பொடி எல்லாமே நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதிலேயே வச்சு நல்லா கிண்டி விட்டுருவோம். அந்த மசாலாத்தூள் எல்லாமே வெங்காயத்தோடு நல்லா கலந்துற அளவுக்கு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே இறக்கி கீழே வச்சுருவோம். இப்போ இந்த வெங்காய மசாலா எல்லாமே நல்லா ஆறட்டும். இன்னொரு பக்கம் வானிலையில் எண்ணெய் ஒரு 1/4 லிட்டர் ஊற்றிருக்கிறோம். இப்போ இந்த 1/4 லிட்டர் எண்ணெயில் தான் நம்ம வெட்டி வச்சுருக்கிற அந்த கத்திரிக்காய் எல்லாத்தையுமே நம்ம வதக்க போகிறோம். அந்த 1/2 கிலோ கத்திரிக்காயும் இந்த 1/4 லிட்டர் எண்ணெயிலே நல்லா வதங்கி வரணும். நம்ம எந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்றோமோ அந்தளவுக்கு கிரேவி நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ அந்த கத்திரிக்காய் கொஞ்சமாக வதங்கி வரும்போதே 1 ஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டு கொஞ்சம் வதங்கின உடனே 1 ஸ்பூன் வத்தப்பொடி, 1 ஸ்பூன் மல்லிப்பொடி, 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, இது எல்லாத்தையுமே நம்ம இதில் சேர்த்துக்குருவோம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இதை சேர்த்து ஒன்றா வதக்கி எடுக்கும்போது இந்த மசால் எல்லாமே அந்த கத்திரிக்காய்க்கு உள்ளேயுமே நல்லா போக ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த கத்திரிக்காய் எல்லாமே நல்லா வதங்கி வந்துகிட்டு இருக்குது. ஒரு சில இது மட்டும்தான் லேசாக பச்சையாக இருக்குது. அதையுமே நல்லா ஒன்று போல் திருப்பி விட்டு வதக்கி மொத்தமாக எல்லாத்தையுமே வெளியில் எடுத்து வச்சுக்கிருவோம். இந்த கத்திரிக்காய் வதக்கின எண்ணெயும் தனியாக எடுத்து வச்சுக்கிறணும். நம்ம இடையில அதை சேர்க்கணும். இதில் அடுத்ததாக அந்த வானலியிலேயும் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கிறோம். இது நம்ம தாளிப்பு போட போகிறோம். அதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்து கொஞ்சம் உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்குறோம். கடுகு நல்லா பொரிஞ்சு வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருக்குறோம். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்து அதை நல்லா பொரிஞ்சு வரும்போது ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து உரித்து வச்சுருக்குறோம். அந்த உரித்த வெங்காயம் ஒரு 4 மிளகாயை நல்லா கீறி இதில் சேர்த்துக்குருவோம்.
இந்த வெங்காயம் எல்லாமே ஒரு பாதி அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி மட்டும் எடுத்து நல்லா சின்ன சின்னதாக சீவி இதில் போட்டுக்குருவோம். இப்போ இந்த வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. அடுத்ததாக நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மசாலாவுக்காக வெங்காயம் இதெல்லாம் போட்டு வச்சுருந்தோம். அது நல்லா ஆறுனதுக்கப்புறம் அதை எடுத்து மிக்சியில் நல்லா பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி இதில் சேர்த்துக்குருவோம். இப்போ அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்ததுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் ஒரு 1/2 டம்ளர் தண்ணி ஊற்றி அதை லேசாக கழுவி அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்குருவோம். உப்பு சேர்த்து லேசாக கலந்து விட்டுட்டு நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கிற அந்த கத்திரிக்காய் வதக்கி எடுத்த அந்த மிச்ச எண்ணெயை இதில் வந்து ஊற்றிக்கிடுவோம். அடுத்ததாக ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து அதை நல்லா ஊற வச்சு அந்த தண்ணியை எடுத்துருக்குறோம். அந்த புளி தண்ணியை மட்டும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் அது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுருவோம். இது எல்லாமே நல்லா கொதித்து வரட்டும். லேசாக ஒரு கொதி வந்த உடனே நம்ம ஏற்கனவே வதக்கி எடுத்து வச்சுருக்கிற அந்த கத்திரிக்காயை ஒன்று ஒன்றா உள்ளே இறக்கி விட்ருவோம். கத்திரிக்காய் உள்ளே போட்டுட்டு எல்லாத்தையுமே லேசாக அப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே இருப்போம். எல்லா மசாலாவும் நல்லா உள்ளே இறங்கணும். இப்போ இது ரொம்ப நேரம் கொதிக்கவும் வேண்டாம். நம்ம கத்திரிக்காய் போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டாலே போதுமானது. இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் இதில் சேர்த்துக்குருவோம். அடுத்ததாக இந்த கிரேவி இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லித்தலை இது எல்லாமே போட்டு அப்படியே அடுப்பில் இருந்து இறக்கி வச்சுருவோம். இப்போ நமக்கு ஒரு சூப்பரான அருமையான டேஸ்ட்டில் கத்திரிக்காய் கிரேவி கிடச்சிருச்சு. இன்றைக்கி இந்த கத்திரிக்காய் கிரேவிக்கு நாங்கள் சுடு சாதம் தான் ரெடி பண்ணியிருக்கிறோம். அந்த சாதத்தில் வச்சு அண்ணன் சாப்பிட்டு பார்த்து அவரோட கருத்துக்களை சொல்லுவார். கட்டியாக எப்படி கட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? குழம்பு அந்த சோறு நல்லா அப்படி கட்டியாக பரட்டும்போது சோறு குழம்பு நல்லா அப்படி உணவோடு இருக்கும். அப்படியே நாக்கில் அப்படியே எச்சி ஊறணும். அப்படியே நாக்கில் எச்சி ஊறணும். எச்சி ஊறினா தான் சாப்பிட்றதுக்கு அந்த மசாலா நல்லா அருமையாக கிரேவி அந்த மசாலா நல்லா சூப்பராக இருக்குது. மசாலா வச்சு எல்லாம் சாப்பிட்றலாம், அந்த அளவுக்கு நல்லாயிருக்கு. அருமையாக இருக்குது. நல்லா கத்திரிக்காய் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக நல்லா வெந்திருக்கு. நல்லா மசஞ்சு வெந்துருச்சு. அருமையாக இருக்குது. சூடாக இருக்குது, ரொம்ப சூடாக இருக்குது. ஆமாம், அந்த கத்திரிக்காய் அப்படியே உடச்சி விட்டு அந்த கத்திரிக்காயை எடுத்து அப்படியே நம்ம சோறோடு சேர்த்து அப்படி ஒரு பெரட்டி ஒரு உருண்டையை போட்டு அப்படி உருண்டையாக போட்டு அப்படி இந்த சாப்பிடாதவங்களும் சாப்பிடுவாங்க. சாப்பிடாதவங்களுக்கு அப்படி நம்ம வந்து செஞ்சு கொடுக்குற விதத்துலேயும் நம்ம சாப்பிட்ற விதத்துலேயும் நம்ம அந்த சொல்கிற விதத்துலேயுமே அவங்களுக்கு தன்னால் அவங்களுக்கு நாவில் வந்து எச்சி ஊறணும். அந்த உமிழ்நீர் சுரக்கணும். அந்த உமிழ்நீர் சுரக்கிற அளவுக்கு நம்ம அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம்னா அருமையாக சாப்பிடுவாங்க. இது மாதிரி தான் நம்ம ஒவ்வொரு பொருளும் செஞ்சு கொடுக்கணும். வீட்டில் சாப்பிட மாட்டேங்கிறாங்க, வைக்க மாட்டேங்கிறாங்கன்னு நம்ம வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா உறுதியாக சாப்பிடுவாங்க. நல்லா அந்த கத்திரிக்காய் நல்லா வெந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கு. அதை எடுத்து அப்படியேவும் சாப்பிட்லாம். கழிவே இல்லை, அப்படியே சாப்பிட்றலாம். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் தயார் பண்ணி சாப்பிட்டுட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத நம்ம விமர்சனத்தில் தெரிவிங்க. ரொம்ப நன்றி.